ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வறட்டு இருமல் இருக்கிறவங்களுக்காக வீட்டிலேயே ஈஸியாக பழங்கால முறையில் செய்யக்கூடிய மருந்தை பற்றி சொல்ல போகிறேன். இப்போ நான் என்ன எடுத்திருக்கேன்னா வெள்ளைப்பொடி, குறுமிளகு, அரிசி. இப்போது அரிசியை அடுப்பில் கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசியே எடுத்துக்கலாம். இப்போ இது பொரிஞ்சு வரும்போ கேஸை ஆஃப் பண்ணிக்கலாம். அரிசி வறுத்தது சூடாறினதும் அதையும் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் நல்லா பொடியாக்கி வச்சுக்கணும். இப்போ நம்ம குறுமிளகை மிக்சியில் போட்டு பொடியாக்கி வச்சுக்கணும். வெல்லத்தையும் நல்லா பொடியாக்கி வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கொரோனா காலத்தில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தான் நல்லா பொடியாக்கி வச்சுக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொடியை வறட்டு இரும்பல் வரும்போது நீங்கள் வாயில் போட்டுக்கிட்டா போதும். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் இரும்பல் கண்டிப்பாக குணமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.